அந்த ஸ்கூல் உனக்கு பிடிச்சிருக்கா இல்ல வேற ஸ்கூலுக்கு மாத்திடலாமா? வேற ஸ்கூலுக்கு மாத்தணும். அந்த ஸ்கூல் எனக்கு பிடிக்காது. ஏன் அந்த ஸ்கூல் என்ன பிரச்சனை உனக்கு பிடிக்கல? அந்த கிளாஸ்ல ஒரே பசங்க கடுப்பேத்துறாங்க. ஒரே பசங்க கடுப்பேத்துறாங்களா? ஏன் கேர்ள்ஸே இல்லையா? கேர்ள்ஸ்ல ஒரே ஒருத்தி மட்டும் ஒரு பெரிய லீடர். அவ என்ன பண்றா தெரியுமா? தப்புவே செய்யாத என்ன. ஐயோ இப்படி சொல்லி என்ன யாரு அந்த மிஸ் கிட்டயே மாட்டுறாங்க. உனக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது? நீ பயங்கர கோவக்காரனா? எனக்கு கோபம் வந்துச்சுன்னா நான் ஒரு முடிவை நான் எடுத்துட்டேன்னா நான் சொன்னதை நானே கேட்க மாட்டேன். சரி, நீ ஸ்கூலுக்கு போனா உங்க அம்மா சந்தோஷப்படுவாங்களா இல்ல வீட்ல இருந்தா சந்தோஷப்படுவாங்களா? நான் ஸ்கூலுக்கு போனா ஏன் அவ்வளவு இம்சியா நீ வீட்ல? சரி, காமெடியா இருக்கு நீங்க பேசுறது. அப்ப என்ன பார்த்தா உனக்கு காமெடி பீஸ் மாதிரியா இருக்கு? சொல்லு. நான் சும்மா சொன்ன காமெடி பீஸ். சும்மா தானே சொன்னேன். தேங்க்யூ. சரி, நான் அழகா இருக்கேன்னா காமெடி பீஸ் மாதிரி இருக்கிறேன். அழகா இருக்கீங்க. அப்போ முடியலங்க, எனக்கு முடிச்சுச்சுங்க. இந்த வருஷம் 2020 ரொம்ப ஹாப்பிங்க. சரி, பின்னாடி திரும்பி பார்த்து முடிய காணோன்றான். ஏய், முடியல தலையில. எனக்கு உன்னை பார்த்தா நேசமணி மாதிரியே இருக்கு. நேசமணி மாதிரி? ஆமா. அப்ப நீங்க என்ன பத்தி ஒரு திருக்குறள் சொல்லுங்க. ஏண்டா இன்னும் நான் கேட்க வேண்டியதுல நீ என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிற? சரி, நான் சொல்றேன். மண்ணா ஏ மாமண்ணா, ஏ மாமா மண்ணா, நீ ஒரு மண்ணாங்கட்டி மண்ணா. ஆமா, ஒரு டைலாக் சொல்லுங்க பாப்போம். நீ என்னமோ சம மாற்று சொன்னீங்க. என்னது? நம்ம யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியும்ன்றது தான் முக்கியம். அதெல்லாம் அப்படின்னா என்னடா? என்னது? பபுள் கம். பபுள் கம்மா இல்லையே கையில இப்ப. ஐயோ சும்மா ஆச்சனு.